ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மெட்ராஸ் கிச்சன் ஜர்னி. இன்றைக்கி நம்ம சேனலில் மஷ்ரூம் கார்லிக் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் உங்களுக்கு பூண்டு வேண்டான்னா நீங்கள் பூண்டு சேர்க்க தேவையில்லை, அப்படியே கூட சேர்த்துக்கலாம். மீதி ஸ்டெப்லாம் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு காளான் நான் கொஞ்சம் நல்லா நீல வாக்கில் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு இதோட இன்னும் நல்லா பெருசாக வேணுனாலும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இதை நல்லா அலசிட்டு கட் பண்ணி வச்சுக்கோம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போல் போதும். அதுக்கப்புறமா கரம் மசாலா, கூடவே மிளகாய்த்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இதில் சீரகப்பொடி ஒரு அரை ஸ்பூன், இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு அரை ஸ்பூன் போல் சேர்க்குறேன். அப்புறம் கார்ன்ஃப்ளவர் ஒரு 2 ஸ்பூன், அது கூடவே மைதா ஒரு 2 ஸ்பூன் மைதா சேர்த்துட்டு 1 ஸ்பூன் போல் அரிசி மாவு. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு உங்களுக்கு பத்தலைன்னா மசாலா சேர்த்துக்கலாம். அதாவது மிளகாய்த்தூள் அந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி விடுங்க, லைட்டாக விட்டால் போதும். ஏன்னா மஷ்ரூம்லேயே தண்ணி விடும், அதுக்காக. இது பிசைஞ்சு வச்சுட்டு ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, அதில் தண்ணி விடும் இல்லையா, அதனால் உடனே பொரித்து எடுத்துடணும். இப்போது கடாயில் எண்ணெய் விட்டுட்டு நம்ம மசாலா போட்டு வச்சுருக்க மஷ்ரூம் எல்லாத்தையும் இதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதுக்கு பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றினா போதும். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இது எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் நான் பொரித்து எடுத்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும், அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது நான் மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ்க்கு காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை காமிச்சிடுறேன். பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறமா கேரட் நீல வாக்கில் மெல்லிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறமா பீன்ஸு, இதுக்கப்புறமா இஞ்சி, பச்சை மிளகா, இது 2 தான் சேர்த்து அரைச்சிருக்கேன். பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 7 பச்சை மிளகா சேர்த்து இஞ்சி ஒரு 2 துண்டு சேர்த்துருக்கேன். இப்போது அதே கடாயிலேயே நம்ம மஷ்ரூம் பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 குழிக்கரண்டி ஊற்றிட்டு அதில் நம்ம பூண்டு கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இது மஷ்ரூம் கார்லிக் ஃப்ரைட் ரைஸ், அதனால் பூண்டு நல்லா அதிகமாக சேர்க்கணும். இந்த பூண்டு கொஞ்சம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் சிம்மில் வச்சு வதக்கிக்கலாம். இப்போ கலர் மாறிடுச்சு. இதில் நம்ம இஞ்சி பச்சை மிளகா சேர்த்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கி கலர் மாறினதுக்கப்புறமா அதில் நம்ம வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம காய்கறி, கேரட், பீன்ஸு, இது 2த்தையும் போட்டு வதக்கிக்கலாம். இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு சேர்க்கும்போது சிம்மில் வச்சுட்டு சேர்த்துருங்க. அதுக்கப்புறமா வதக்கும்போது கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. இப்போது இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் போல் சேர்க்குறேன். அதுக்கப்புறமா பத்தலைனா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு சோயா சாஸ் ஒரு 1.5 ஸ்பூன் போல் சேர்த்துட்டு நல்லா கிளறிடலாம். அதுக்கப்புறமா இதெல்லாம் கிளறும்போது நல்லா ஹைலியே வச்சு கிளறுங்க. அதுக்கப்புறமா சர்க்கரை ஏன் சேர்க்குறோன்னா இந்த மஷ்ரூம் ஃப்ரைட் ரைஸ்க்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக சர்க்கரை கொஞ்சமாக சேருங்க, நிறைய வேணாம். நான் ஒரு 1/4 ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா அதை சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த மஷ்ரூம் எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு மிளகுத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கிளறிட்டு நம்ம வடித்து வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை இதில் சேர்த்து நல்லா கிளறிடலாம். ஹையில் வச்சு கிளறுங்க.
பாஸ்மதி ரைஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாஸ்மதி ரைஸ் வேக வைக்கிறதுக்கு அரை அளவு தண்ணி வச்சுட்டு அதில் தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா ரைஸ் போட்டு உதிரி உதிரியாக இருக்கும்போதே எடுத்துடணும். தண்ணி வைக்கும்போதே கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறமா எண்ணெய் ஒரு 2 ட்ராப் சேர்த்துருங்க போதும். அது ரைஸ் வெந்ததுக்கப்புறமா உதிரி உதிரியாக அப்படியே வடிச்சிருங்க. அரை பதத்தில் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மெட்ராஸ் கிச்சன் ஜர்னிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆரோக்கியமான உணவே உடலின் ஆதாரம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்.